ஹலோ கைஸ், மலைக்கு ஏதாச்சும் நல்ல சுட சுட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டைமாக நானும் வைப்பரும் போன இடம் தான் பெரும்பாக்கத்தில் இருக்கிற தம் பிரியாணிக்கு. உள்ளே போயிட்டு அண்ணன் 2 பிரியாணி அடினா தம்பி நீங்கள் வந்த டைம் ஈவினிங், ஸோ பிரியாணிலாம் இல்லை காலி ஆகிடுச்சு அப்படின்ட்டாரு. என்னடா பிரியாணி கடைக்கு வந்துட்டு பிரியாணிலாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆகிட்டோம். சரி வேறு என்னென்னாலும் அவங்க கடையில் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவரும் 2 3 ஐட்டம் சொன்னார். நான் அந்த 2 3 ஐட்டத்தையும் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். கடையோட ஆம்பியன்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு, ரொம்ப மோசம் அப்படின்றதுலாம் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வைப்பரும் போயிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். நாங்கள் ஆர்டர் பண்ணதெல்லாம் என்னென்னா ஒரு சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் ஒரு சிக்கன் லாலிபாப், அப்புறம் ஒரு கார்லிக் சிக்கன் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு அந்த சிக்கன் ரைஸ் எடுத்துருந்தா சிக்கன் ரைஸில் எந்த மசாலாவுமே இல்லை, ஒயிட்டாக இருந்துச்சு. என் சிக்கன் கொண்டு ஒயிட்டாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு பார்த்தா ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆவரேஜான டேஸ்ட்டு தான், ரொம்ப சூப்பர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அடுத்ததான் அந்த அண்ணன் கொண்டு வந்தது என்னென்னா சிக்கன் லாலிபாப் எடுத்துருந்தாரு. ஸோ சிக்கன் லாலிபாப் பக்கத்தில் ஒரு பாதி பீஸ் எலுமிச்சப்பழம், அதை சுற்றி ஆனியன்ஸ் ரொம்பவே நல்லாவே டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு எலுமிச்சப்பழம் பார்த்தோன்னே தலைவனோட ஞாபகம் தான் வந்துச்சு. எலுமிச்சப்பழத்தை அப்படியே புழிஞ்சு வாயில் ஊற்றுவார், அதான் ஞாபகம் வந்துச்சு. சரி தலைவனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சப்பழத்தை எடுத்து அப்படியே அது மேலே அப்படியே மலை சாரல் மாதிரி தெளிச்சு அப்படியே ஒரு பீஸ் எடுத்து வாயில் வச்சேன். உண்மையை சொல்லணும்னா நல்லாவே இருந்துச்சு. பட் மசாலா கோட்டிங் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. பட் மற்றபடி சிக்கனோட டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் சிக்கன் சாஃப்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த இது என்ன பிரமாதம் ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்லிக் சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தார். என்னன்னா அந்த ஸோ அது எப்படின்னா கார்லிக்கை வச்சு செய்கிறது, கார்லிக் குட்டி குட்டி பீஸாக நறுக்கி போட்டு அது மூலிமா ஒரு கிரேவி மாதிரி, சிக்கன் கிரேவி மாதிரி எடுத்து வந்து கொடுத்துருந்தாங்க. நான் சாப்பிட்ட மற்ற ஐட்டத்தை விட இந்த ஐட்டம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நார்மலாகவே கார்லிக் பிடிக்காது, பூண்டு மேக்ஸிமம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பட் அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லணும். ஒரு மாதிரி டேங்கியாக ஸ்பைசியாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்தில் மழைக்கு அதுவுமா கிளைமேட்டுக்கு அதுவுமா சொல்ல நல்லா சாப்பிட்டோம். வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டதுக்கு காசு கேட்டுட்டு கிளம்பி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பை பை ஃப்ரம் ஆர் கேன் பாய் போர்.